மாதாஜி நம்ம கடைசியா எதுல விட்டு ஞாபகம் இருக்கா மாதாஜி? பிரபுஜி பிரபுஜி மந்த்ரா 6 முடிச்சிருக்கோம் பிரபுஜி. 6 முடிச்சிட்டோம் இல்லீங்களா? 6 7 ஆரம்பிக்கும். 7th இருந்து ஆரம்பிக்கும். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலி சந்தாபே சற்றும் குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதிரம் தாபினம் என போதலே சயம் ரூபகதாமாயம் ததா சிவத்வசிய. हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरि प्रिय पंचकल्पतराय कृप सिंधु एव स नाना भावनये वैष्णयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 7வது ஸ்லோகம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறீங்களா? ஸ்லோகம் 7. சயாத் கிருஷ்ண நாம சரிதாதி தாப்ய வித்யா வித்தோபதப்தரசனஸ்ய நாரோசிகானு கின்வாதராத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா ஸ்வாத்வி கிரமாத் பவதி தத்கத மூலஹந்திரி. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணரின் திருநாமம், குணம், லீலைகள் மற்றும் செயல்கள் கற்கண்டை போல தெய்வீக சுவை கொண்டவை. அறியாமை என்னும் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவனின் நாவினால் இனிப்பை சுவைக்க இயலாது. எனினும் சுவையான இத்திருநாமங்களை கவனமுடன் அனுதினமும் உச்சரிப்பதால் அவனது நாவில் இயற்கையான சுவை உண்டாகிறது. நோயானது படிப்படியாக வேறறுக்கப்படுகிறது. பொருளுரை. பகவான் கிருஷ்ணரின் திருநாமம், குணங்கள், லீலைகள் என அனைத்தும் அதே பூரண உண்மையின் தன்மையுடன் அழகும் ஆனந்தமும் நிறைந்து விளங்குகின்றன. இவை இயற்கையாகவே கற்கண்டை போன்று இனிப்பானவை, அனைவரையும் கவரக்கூடியவை. அறியாமையானது பித்தநீர் சுரத்தலால் ஏற்படும் மஞ்சள் காமாலைக்கு ஒப்பாக கூறப்படுகிறது. மஞ்சள் காமாலையினால் பீடிக்கப்பட்ட நாவினால் கற்கண்டை சுவைத்து மகிழ இயலாது. மாறாக இனிப்பானது அவனுக்கு கசப்பாக இருக்கும். அதுபோல தெய்வீக சுவை உடையதான கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் லீலைகளை சுவைக்க விடாமல் அவித்யா, அதாவது அறியாமை, ஒருவனை தடுக்கிறது. இருப்பினும் ஒருவன் கிருஷ்ண பக்தியை மிகுந்த கவனத்துடனும் சிரத்தையுடனும் மேற்கொண்டு திருநாமங்களை உச்சரித்து கிருஷ்ணரின் திவ்ய லீலைகளை செவியுறும் போது அவனது அறியாமை அழிக்கப்படுகிறது. மேலும் அவனது நாவானது கிருஷ்ணரின் திவ்ய குணங்களையும் அவரது மற்ற பரிவாரங்களின் இனிமையையும் சுவைக்க இயலும். கிருஷ்ண உணர்வை முறையாக பயிற்சி செய்வதனால், தொடர்ந்து வளர்ப்பதினால் மட்டுமே இத்தகைய ஆன்மீக நன்மையை மீண்டும் அடைக்கலம் எனப்படுகிறது. இந்த பௌதிக உலகில் மகிழ்ச்சியே இல்லை என்ற போதிலும் அந்த இல்லாத மகிழ்ச்சியை அடையும் பொருட்டு மக்கள் இந்த தவறான அடைக்கலத்தில், துராசிரயத்தில் நம்பிக்கை கொள்கின்றனர். அவர்களது பௌதீக முயற்சி பயனளிக்காது போனாலும்
அவர்களது அறியாமையின் காரணமாக தங்களது தவறுகளை அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஒரு தவறை மற்றொரு தவறின் மூலம் சரி செய்வதற்கு மக்கள் முயல்கின்றனர். இதுவே பௌதிக உலகின் வாழ்க்கை போராட்டத்திற்கான பாதையாகும். இந்த நிலையில் இருக்கும் ஒருவனிடம் சென்று கிருஷ்ண பக்தியை ஏற்று மகிழ்ச்சியாக இருங்கள் என்று உபதேசித்தால் அதை அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த ஆழ்ந்த அறியாமைக்கு தீர்வாக கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் பரப்பப்படுகிறது. ஒன்றும் அறியாத குருட்டு தலைவர்களால் பொதுமக்கள் தவறாக வழிநடத்தப்படுகின்றனர். மனித சமுதாயத்தின் தலைவர்களான அரசியல்வாதிகள், தத்துவவாதிகள் மற்றும் விஞ்ஞானிகள் கிருஷ்ண உணர்வு அற்றவர்களாக இருப்பதால் குருடர்களாவார். நாத்திகத்தன்மை நிறைந்த வாழ்வினால் உண்மை அறிவு அற்றவர்களாக அவர்களை பாவப்பட்ட அயோக்கியர்கள் என்றும் மனிதரில் கீழானவர் என்றும் பகவத்கீதை குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ சாரி, ஸ்லோகம் கேட்டுச்சா? ஸ்லோகம் கேட்டுச்சா? கொஞ்சம் கட் ஆயிடுச்சு மாதா. ஆமா, கிளிக் ஆயிடுச்சு. ஸ்லோகம் கேட்டுச்சா? கேட்டது மாதா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா பிரபு? நீங்க பேசுறது கேக்குதுப்பா ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா பிரபுஜி. போஸ்ட் மாறிடுச்சு மாதா, கொஞ்சம் பார்த்து அத பண்றேன் பிரபுஜி. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்களில் கடநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவரும் என நான்கு விதமான தீயோர் என்னை சரணடைவதில்லை. பகவத்கீதை சாப்டர் 7 ஸ்லோகா நம்பர் 15. இவர்கள் கிருஷ்ணரிடம் என்றும் சரணடையாமல் இருப்பதுடன் கிருஷ்ணரின் அடைக்கலத்தை நாடி செல்பவர்களின் முயற்சிகளையும் எதிர்க்கின்றனர். இத்தகைய நாத்திகர்கள் சமூகத்தின் தலைவர்களாகும் போது மொத்த சூழ்நிலையும் அறியாமையால் நிரப்பப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட ஒருவன் கற்கண்டை சுவைக்க இயலாதது போல இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வரவேற்க மக்கள் ஆர்வம் கொள்வதில்லை. ஆனால் மஞ்சள் காமாலைக்கு கற்கண்டே விசேஷ மருந்து என்பதை ஒருவன் அறிய வேண்டும். அதுபோலவே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்னும் இறைவனின் திருநாம உச்சாடனமும் கிருஷ்ண பக்தியுமே குழம்பிய நிலையில் இருக்கும் இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்கான ஒரே தீர்வாகும். நோயுற்ற ஒருவனுக்கு கிருஷ்ண உணர்வு விருப்பமானதாக இல்லாவிடினும் பௌதிக நோயிலிருந்து குணம் பெற வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தியை, அதாவது கிருஷ்ண உணர்வை மிகுந்த கவனத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் மேற்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். ஒருவன் இந்த சிகிச்சையை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் தொடங்குகிறான். ஏனெனில் பகவானின் இத்திருநாமத்தை உச்சரிப்பதால் பௌதிக நிலையில் உள்ள ஒருவன் எல்லாவித தவறான எண்ணங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். சேதோ தர்ப்பண மார்ஜனம், அவித்யா ஆன்மீக அடையாளத்தை பற்றிய தவறான எண்ணமே இதயத்துணில் பொய் அகங்காரம் வருவதற்கு காரணமாகிறது. படிக்க பிரபு. உண்மையான நோய் இதயத்தில் உள்ளது. உள்ளமும் உணர்வும் தூய்மை அடையும் போது ஒருவன் பௌதிக நோயினால் பாதிப்படைவதில்லை. உள்ளத்தையும் இதயத்தையும் எல்லாவித தவறான எண்ணங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒருவன் உச்சரிக்க வேண்டும். இது சுலபமானது மட்டுமின்றி அனுகூலமானதும் ஆகும். பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதால் கொழுந்து விட்டறியும் பௌதீக வாழ்வில் இருந்து ஒருவன் விடுவிக்கப்படுகிறான். பகவானின் திருநாமத்தை உச்சரிப்பதில் அபராத நிலை, அபராதங்கள் குறையும் நிலை, அபராதங்கள் அற்ற தூய நிலை என்று 3 நிலைகள் உள்ளன. ஒரு ஆரம்ப நிலை பக்தன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் போது பல அபராதங்களை இழைக்கிறார். 10 வித அபராதங்களை ஒரு பக்தர் தவிர்க்கும் போது அபராத நிலைக்கும் அபராதங்கள் அற்ற தூய நிலைக்கும் இடையில் உள்ள நிலையை அடைகிறார். தூய நிலையை அடையும் ஒருவர் முக்தி அடைகிறார். இது பவ மகா தாவாக்னி நிர்வாபனம் எனப்படுகிறது. கொழுந்து விட்டறியும் பௌதிக வாழ்வில் இருந்து முக்தி பெற்றவுடன் தெய்வீக வாழ்வின் சுவையை அனுபவிக்கலாம். முடிவு என்னவெனில், பௌதிக நோயிலிருந்து விடுபடுவதற்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திர உச்சாடனத்தை ஒருவன் மேற்கொண்டே ஆக வேண்டும். மக்கள் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஏற்று ஜபிக்கும் சூழ்நிலையை உருவாக்கவே ஹரே கிருஷ்ணா இயக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவன் தொடக்கத்தில் நம்பிக்கையுடன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு ஜபம் செய்து அவனது நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் போது அவன் இயக்கத்தின் உறுப்பினராகலாம். நாங்கள் உலகம் முழுவதும் சங்கீர்த்தன குழுக்களை அனுப்புகிறோம்.
கிருஷ்ணரை பற்றி ஒன்றுமே அறியாத இடத்தில் உள்ள ஆயிரக்கணக்கானோர் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தால் கவரப்படுகின்றனர். சில இடங்களில் மகாமந்திரத்தை பற்றி அறிந்த சில நாட்களிலேயே மக்கள் தலையை மலித்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்து பக்தர்களை நகல் செய்கின்றனர். இது போன்று நகல் செய்தாலும் நல்ல விஷயத்தை நகல் செய்வதே வேண்டப்படுகிறது. இத்தகையோரில் சிலருக்கு படிப்படியாக ஆன்மீக குருவிடம் தீட்சை பெறுவதில் ஆர்வம் ஏற்பட்டு அவர்கள் குருவிடம் தீட்சை பெற தங்களை ஒப்படைக்கின்றனர். ஒருவன் உண்மையாக இருந்து தீட்சையும் பெற்றால் இந்நிலை பஜனகிரியா என்று அழைக்கப்படுகிறது. பிறகு ஒருவன் தவறான ஆண் பெண் உறவு, போதைப் பொருட்கள், மாமிசம், சூதாட்டம் ஆகியவற்றை முற்றிலுமாக தவிர்த்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபித்து பகவானின் சேவையில் உண்மையாகவே ஈடுபடுகிறான். பஜனகிரியா நிலையில் ஒருவன் பௌதிக உலகின் தங்கத்திலிருந்து விடுதலை அடைகிறான். அத்தகையவன் விடுதிக்கோ உணவகத்திற்கோ சென்று மாமிசம், வெங்காயம் முதலியவற்றால் தயாரிக்கப்பட்ட சுவைமிக்க உணவு என்று கூறப்படும் அத்தகைய உணவை உண்பதற்கு செல்வதில்லை. அவன் பிடிப்பதில்லை, காஃபி, டீ அருந்துவதில்லை. தவறான பாலுறவிலிருந்து விலகி இருப்பது மட்டுமின்றி பாலுறவை முற்றிலுமாக தவிர்த்து விடுகிறான். மேலும் அவன் சூதாட்டத்திலோ மன அனுமானத்திலோ நேரத்தை வீணடிப்பதில்லை. இவ்வாறாக அவன் தேவையற்ற களங்கங்களிலிருந்து தூய்மை அடைகிறான். அனர்த்த நிவிருத்தி. அனர்த்த என்றால் தேவையில்லாதவை என்று பொருள். கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஒருவனுக்கு பற்றுதல் ஏற்படும் போது அவனது களங்கங்கள் அழிக்கப்படுகின்றன. ஒருவன் தேவையற்ற களங்கங்களிலிருந்து விடுபடும் போது கிருஷ்ண உணர்வு செயல்களில் உறுதியுடன் ஈடுபடுகிறான். இத்தகைய செயல்களில் பற்றுதல் கொள்ளும் அவன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் பரவச நிலையை அடைகிறான். இது பாவ அல்லது உறங்குகின்ற கிருஷ்ண பிரேமைக்கான ஆரம்ப எழுச்சியாகும். இவ்வாறு கட்டுண்ட ஆத்மா உடல் சார்ந்த வாழ்வு, பௌதீக செல்வம், பௌதிக அறிவு உள்ளிட்ட அனைத்து வகையான பௌதிக கவர்ச்சிகளிலும் ஆர்வத்தை இழக்கிறான். இத்தகைய நிலையில் ஒருவன் முழுமுதற் கடவுள் யார் என்றும் அவரது மாயை என்னவென்றும் உணர்ந்து கொள்ளலாம். மாயையின் இருப்பினால் பாவ நிலையை அடைந்த பக்தன் தொந்தரவிற்கு உள்ளாவதில்லை. மாயையின் உண்மை நிலையை பக்தன் அறிந்திருப்பதால் இது சாத்தியமாகிறது. கிருஷ்ணரை மறந்திருத்தலே மாயை எனப்படுகிறது. கிருஷ்ணரை மறத்தல் மற்றும் கிருஷ்ண உணர்வு இரண்டும் ஒளியும் நிழலும் அருகருகே இருப்பது போன்று உள்ளன. இருளில் இருக்கும் ஒருவனால் ஒளியளிக்கும் சௌகரியங்களை அனுபவிக்க இயலாது. ஒளியில் இருப்பவன் நிழலின் இருளால் அவதியுறுவதில்லை. கிருஷ்ண உணர்வை மேற்கொள்வதால் ஒருவன் படிப்படியாக முக்தியடைந்து ஒளியிலே இருக்கிறான். உண்மையில் அவன் இருளை உணர்வதும் இல்லை. சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய நிலை 22.31 கூறியுள்ளது போல் கிருஷ்ண சூர்ஜ சமமாயாகய அந்தகாரா ஜாகர் கிருஷ்ண ஜாகர் நாகி மாயார் அதிகார. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை இருளை போன்றது. சூரிய ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்க முடியாது. அதுபோலவே கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவுடன் அறியாமை என்னும் இருள் மாயா சக்தியின் ஆதிக்கம் உடனடியாக மறைந்து விடுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 7வது ஸ்லோகம் நமக்கு என்ன உணர்த்துது பாருங்க. அதாவது பகவானுடைய நாமம், ஹரிநாமத்தை எப்படி ஜபிக்கணும்ன்றத ரொம்ப அழகா நம்ம பகவத்கீதையிலே நம்ம 10.26 ஹரிநாமத்தை உச்சாரம் பண்ணணும். பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல 26வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பேச கேக்குதுங்களா? கேக்குது பிரபு. யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. ஓகே. பகவானுடைய நாமத்தை அதாவது 10வதுல 26வது பாதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. பகவான் நாமத்தை உச்சாரம் பண்ணணும். அதே மாதிரி அவருடைய குணங்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம புராணங்கள்லாம் படிக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கிறோம். புராணங்கள்லாம் படிக்கிறோம், வேதத்துல படிக்கிறோம், அவருடைய லீலைகளை படிக்கிறோம். அவருடைய விபூதி யோகத்துல நம்ம 10வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவருடைய குணங்கள், அதே மாதிரி அவருடைய வைபவங்கள், அவருடைய விபூதி யோகங்கள், பகவானோட நாமம், இதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா கற்கண்டு போல நம்ம இனிக்குன்னு சொல்லப்படுது இல்லைங்களா வேதம். இப்ப ஹரிநாமத்தை இப்ப நம்ம சில பிரபுபாதா என்ன சொல்றாங்கன்னா 16 ரவுண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மள முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 4, 5, இப்ப நம்ம 3rd லெவல்ல வந்திருக்கிறோம்.
2 ரவுண்டு பண்றவங்க இருக்காங்க, 10 ரவுண்டு பண்றவங்க இருக்காங்க, அதிகமா பண்றவங்களும் இருக்கிறாங்க. இப்ப நம்ம தீட்சா வாங்குறதுக்கு கண்டிப்பாக 16 ரவுண்டு பண்ணி ஆகணும். தீட்சை யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ, தீட்சை எடுத்துக்கிறவங்களும் கண்டிப்பா 16 ரவுண்டு பண்ணி ஆகணும். அப்பதான் நம்ம தீட்சை எடுக்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி ஷெல்டர் சொல்லுவாங்க. அந்த ஷெல்டர் எடுக்குன்னா கூட சரி, குறைஞ்சது நம்ம முயற்சி பண்ணலாம். டீ காஃபி குடிக்க கூடாது, ஆனியன் கார்லிக் எடுத்துக்கூடாது, அதே மாதிரி இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பகவானுக்கு எது எது நாம நம்ம உண்றோமோ அது கண்டிப்பாக பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நாம எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் ஷெல்டருக்கு எடுக்கும்போது நம்ம முக்கியமா டீ காஃபி நம்ம தவிர்த்துடணும். இதுல 7வது இப்ப பகவத்கீதையில 7வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சாப்பிடுற விஷயத்துல முன்னாடி நம்ம ஒழுக்கம் இல்லாம இருந்திருக்கலாம். இத பகவத்கீதையை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இருந்திருக்கலாம். பகவத்கீதையை படிச்ச பிறகு நாமும் உணர்ந்திருக்கலாம். ஸோ பிராமண குவாலிட்டியில உள்ளவங்க கண்டிப்பா பிறப்பால் உள்ள பிராமணர்கள் ஒரு சிலர்ல பெரும்பாலுமே எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. வைஷ்ணவர் இல்லாம இருக்கவங்க பாத்தீங்கன்னா, அவங்க பகவத்கீதை தொட்ட பிறகுதான் அவங்க படிக்க ஆரம்பிச்சு வேதத்தை புரிஞ்ச பிறகு அவங்க இந்த மாதிரி சந்தர்ப்பலாம். அது என்ன சொல்றாரு பாருங்க, 7:15 சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரின் கடநிலையோரும் மாயையின் பாதிவால் கவரப்பட்டவர்களும் அசுர ஆத்திக தன்மையை ஏற்றவரும் என 4 விதமான தீயவர்கள் என்னை சரணடைவதில்லை அப்படின்னு இந்த பதத்துல 7ல பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயத்துல 15வது பதத்துல சொல்றாரு. அப்ப நாமெல்லாம் பாருங்க, பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், உபநிஷங்கள்லாம் படிக்கிறோம். அப்ப நாமும் போன ஜென்மத்தில் வாய்ஸ் கேட்கலையே. ஆமா பிரபுஜி வாய்ஸே கேட்கல. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। மாதாஜி ஒண்ணுமே கேட்கலீங்களே. அதான் பிரபுஜி மியூட்ல இருக்காரு மாதாஜி. ஓ நான் போன் பண்றேன் அவருக்கு. இல்ல எப்ப கட் ஆச்சுன்னே தெரியல. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நீங்க மியூட்ல இருந்தீங்க பிரபுஜி ரொம்ப நேரமா. நாம இதெல்லாம் படிக்கிறோம்னு சொல்ல வந்தீங்க இல்லையா, அங்க கட் ஆயிடுச்சு. 7.15 சொல்லும் போதே கட் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் மாதாஜி. இல்ல யூடியூப் ஆஃப் பண்ணிடல, இருங்க ஒரு நிமிஷம்.
ரொம்ப சிஸ்டம் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுது. ஒரு நிமிஷம்.